ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஈவினிங் ரொட்டீன் இப்படி தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஊரில் வந்து லைட்டாக மழை தூற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ மேலே வந்து எல்லா வேலையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு கிடந்த பாத்திரங்கள் இதெல்லாம் வந்து விஷல்ஸ்லாம் வாஷ் பண்ணிடுவோன்னு சைடு பை சைடாக என்ன பண்ணிட்டேன்னா உலையும் வச்சுட்டேன். உலை வச்சு சாதம் வச்சுட்டோம்னா ஆல்ரெடி சாம்பார் இருக்குது, ரசமும் இருக்குது. அதை சூடு பண்ணி சாப்பிட்டாலே நம்மளுக்கு போதும். ஸோ வெசல்ஸ் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சுட்டு சாதத்தையும் இறக்கிட்டேன். ஓரளவுக்கு நீட்டாக எல்லாமே எடுத்து வச்சாச்சு. அப்படியே மழையும் வெளியில் பார்த்தா சாரல் பெஞ்சிக்கிட்டே தான் இருந்துச்சு. ஸோ இந்த கிளைமேட்டுக்கு வீட்டுக்குள்ளேயே தான் உட்காந்துருக்குற மாதிரி இருக்குது. அங்கே